நீங்களோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ நைட்டு தூங்குறப்போ பயங்கரமா கொரட்டை விடுறாங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த வீடியோல கொரட்டைன்னா என்னது, அதோட சயின்டிபிக் காஸ் என்ன அப்படின்றத பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது நம்ம தூங்கும் போது நம்ம என்டையர் பாடியே ரிலாக்ஸா இருக்கும். நம்ம பாடியில இருக்க எல்லா மசில்ஸும் சரி, நம்ம தொண்டை கழுத்தை சுத்தி இருக்க மசில்ஸும் ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும். அப்படி ரிலாக்ஸா இருக்கும்போது நம்மளோட ஏர்வே வந்து நேரோவா இருக்கும். அப்படி இருக்கிறப்போ நம்ம ஏர்வேல, நம்ம அப்பர் ஏர்வே, நம்ம மூக்குல இருந்து தொண்டை வரைக்கும் இருக்கிற ஏர்வேல ஏதாவது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் வந்தாலோ அதனால நம்ம வாயில இருக்கிற தொண்டையில இருக்க சாஃப்ட் டிஷ்யூஸ் வைப்ரேட் ஆகிறதெல்லாம் வந்து நம்ம ஸ்னோரிங், நம்ம கொரட்டை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கான மெயின் காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உடல் பருமனா இருக்குது, ஒபிசிட்டி, அது மட்டும் இல்லாமல் அலர்ஜி, அப்புறம் தொண்டையில் ஏதாவது கட்டியோ இல்லை மூக்கில் ஏதோ மூக்குத்தண்டு வளைஞ்சிருக்குதோ, இந்த மாதிரியான பல காரணங்களால இந்த மாதிரி கொரட்டை வரலாம். ஸோ இதை வந்து எப்படி ப்ரிவென்ட் பண்றது, ட்ரீட் பண்றதுன்னா நம்ம வந்து வெயிட்டை குறைக்கிறது, நம்ம ஐடியல் வெயிட்டு கொண்டு வர்றது, ஆல்கஹால் கன்சப்ஷனை ஸ்டாப் பண்றது, இந்த குடிப்பழக்கத்தை விடுறது, அது மட்டும் இல்லாமல் நம்ம அலர்ஜி அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தால் சரி பண்றது, இல்ல தொண்டையிலையோ மூக்கிலையோ ஏதாவது அப்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சுன்னா அதுக்கு ஏத்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது, இதெல்லாம் தான் வந்து ரொம்ப அவசியம். ஸோ முதல்ல கொரட்டை எதனால வருதுன்றதை கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட்டை நம்ம எடுத்துக்கணும்.